வாங்கிட்டே வந்துட்டாளா? வாங்கிட்டே வந்துட்டீங்களா? Oh my god! அதுக்குள்ள விட்டீங்க ரீலு? இது ஜாகுவார். வாங்கிட்டா அத திருப்பி நான் சொன்னோம். ஆடி இல்ல இது ஜாகுவார். ஆமாப்பா அதுக்குள்ள போய் சொல்லிருக்கா பாத்தீங்களா? ஆடி இல்லாட்டி இது வரும் அப்படி போய் சொன்னாங்க. நம்மள சும்மா ஏமாத்திருக்கா. அப்படியா? நினைக்கிற கோயிலுக்கு போவாங்க. அதான் வீடியோ எடுத்து. பாபா மாலை போட்டுருக்கு. என்னப்பா மாலை போட்டுருக்கு? நாட்டுப்புற பாடகர்களான குப்புசாமி மற்றும் அனிதா தம்பதியர்களோட மகள் தான் டாக்டர் பல்லவி. இவங்களுக்கு கல்யாணமாகி 2 வருஷம் ஆகுது. இவங்க கல்யாணமாகி இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு பெரிய லக்ஸுரி கார் வாங்கியிருக்காங்க. அந்த லக்ஸுரி காரில் அவங்க அப்பா அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுற விதமாக இவங்க ரொம்ப சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. கார்லேருந்து இறங்குற மாதிரி. ஸோ அனிதா குப்புசாமி மற்றும் அவங்களோட ஹஸ்பண்ட் குப்புசாமி 2 பேரும் பார்த்து சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. ஸோ என்னோடய பொண்ணு இந்த மாதிரி லக்ஸுரி காரில் வர்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க அனிதா குப்புசாமி. பல்லவியோட ஹஸ்பண்ட் கௌதம். இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இவங்க இந்த காரை வாங்கியிருக்காங்க. ஸோ 2 பேரும் ஒர்க் ஹார்ட் பண்ணி தான் இந்த காரை வாங்கியிருக்கோம். ரொம்ப ஸ்பெஷலான ஃபீலிங் இது அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க.